வெல்கம் டு ஸ்மித்ராஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான சிக்கன் கிரேவி. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஸ்க்ரீனே வருது, கவனமாக குறிச்சிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கான சிக்கன் தான் எடுத்துக்கிறோம். அதுக்கான கிரேவி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு வானலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணுங்க. அது வதக்குனதுக்கப்புறம் ஒரு 4லிருந்து 5 தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கிட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த தக்காளினால் மட்டும்தான் இந்த கிரேவி ஆக போதுங்க. நம்ம தேங்காய் எதுவும் ஊற்ற போகிறதில்ல. ஸோ உங்கள் சிக்கனுக்கு தேவையான ஒரு 4லிருந்து 5 தக்காளி எடுத்தால் போதுமான அளவாக இருக்கும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு ஒரு மிக்சர் கிரைண்டரில் போட்டு விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஆஃப் பண்ணிடுறோம். ஒரு மிக்சர் கிரைண்டரில் இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, குருமிளகு, உங்களுக்கு தேவைப்பட்டால் வரமிளகா இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். வேண்டாங்கிறவங்க விட்டுடலாம். அதையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா பொருள். பாருங்கள், நம்ம அரைச்ச விழுது ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு கடாயோ பேனோ எதில் நீங்கள் கிரேவி செய்வீங்களோ எடுத்துகிட்டு கொஞ்சமாக அதில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயம் அதை பொடியாக கட் பண்ணி இந்த ஆயிலில் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் வந்ததுக்கப்புறம் இந்த வெங்காயத்து கூட நம்ம விழுத அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பட்டை, கிராம்பு, குருமிளகு, சோம்பு, இஞ்சி, பூண்டு அந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதை ஃப்ரை பண்ணுற ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் உப்பு இது கூட ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மசாலா கடாயில் ஒட்டாமல் ரொம்ப அழகாக வருங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை இது கூட ஆட் பண்ண போகிறேங்க. சப்போஸ் நீங்கள் சிக்கனை உடனே கழுவி உடனே யூஸ் பண்ணுறீங்கன்னா மஞ்சள் தூளெல்லாம் கலந்து வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா மஞ்சள் நம்ம சேர்த்த போகிறோம். இல்லை நீங்கள் கழுவி 1 மணி நேரம் கழித்து யூஸ் பண்ணுறீங்க, 2 மணி நேரம் கழித்து யூஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு அந்த சிக்கனில் கொஞ்சம் மஞ்சளை கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் 1/4 கிலோ சிக்கன், 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணுறோங்க. இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் லோ ஃப்ளேமில் தீய வச்சுக்கோங்க. அதனால கொஞ்சம் கருகாமல் இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2லிருந்து 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதை இது கூட சேர்த்துறோம். சப்போஸ் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் இது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா இந்த சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு லிட்டு போட்டு நம்ம வேக வைக்கணுங்க. இப்போது இந்த லிட்டு போட்டு நம்ம ஒரு சிக்கன் பாதி வேகிற அளவுக்கு வைக்க போகிறோம். பாருங்கள், சிக்கன் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. சிக்கன் ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம விழுதாக அரைச்சோம் இல்லைங்களா, தக்காளி, வெங்காயம் இந்த கலவையை இது கூட சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நீங்கள் கலக்கும் போதே ஒரு நல்ல அருமையான ஒரு ஸ்மெல் கிடைக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஸோ சிக்கன் இப்போது பாதி வெந்திருக்கு. முழுசாக வெந்ததுக்கப்புறமா நம்ம கிரேவி ரெடி ஆயிருங்க. பாருங்கள், நல்ல கிரேவியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக வெட்டி வச்ச கொத்தமல்லி இலைகள் சேர்த்து இறக்கிட்டால் நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு சாப்பாடுக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும்,
அதே மாதிரி இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.